हाई फ्रेंड्स इनके वीडियो में पाकपोना स्क्रीन मारे एपड़ी और बटरफ्लाई एफेक्ट नम्बर वाट्सअप स्टेटस पड़े अब नम्बर पाकपो अभी मुझे नम्बर चेनल सब्सक्राइब पड़ी उसे वीडियो यूस्फुला उंग फ्रेंडुक शेर पड़ी वीडियो एपी पड़े अब पापो इतने आप यूस पड़ी पाती रेप यूस पड़ी एलेटमोशन अब बेक्रउंड इरेसर अब इन वचरउंड इरेसरे वो ओपन पड़ी ओपन पड़े लोड फोटो अब कौन अद्कारी वह पाती फोटो वेमो अटो वो डनलोड पड़ी वो ना आलरे ना उ सेंम अदे फोटो को फोटो ना वो फोटो वो प्रिंट्रस्ट आपल डनलोड पड़े नहीं फोटो वेमो अटो इतमी पड़ी सेलट पड़ी डन को आटो को पाती नम्बरकल वो अंदर इधर पलर वो अदारे चूस पड़े उ फोटो चूस पड़ोबी नम्बर एरेस पड़े बेक्रउंड ड्रस् कलर डिफ्रंटा मारे नहीं फोटो वो चूस पड़ी उपा वह पाती बेक्रउंड एरेसर कट पड़े नम्बर अब वो नम्बर कट पड़ मारे कुछ ना नेचुरल मारि वीडियो वो फाला वह पाती फा पड़ी को ना अब अदो वह पाती इतना चिन्ह चिना वो पाती पाती अदा ना चिना एटीर मारे एल मारे एपं कई कटकल इतमी इवो दूर एनवल अब मैनवल कुछ सईस पेस पड़े फोटो सईसें कुछ अंदर अभी पेस पड़ी वैसे नहीं वो रोम कुछ अोटो कुछ तलिए इतमी कई वे अड्जस्ट पड़ी एड़ा इतना पेस पड़ी सैडल फर्स्ट इतनी सैड अब नहीं वह पाती पिक्सटे पड़ेल पिक्सटे पड़े कुछ ईसिया नमुक अभी पिक्सटे पड़ोना कुछ पर्फेक्शन कुछ कमी आगे नम्बर करेक्टा वादी पाती पड़े वो पाती नमुक ना कमी पकता एट इतनी कुछ जूम पड़ी सईस कमी पड़ी का कमी पड़े ड्रेस ओर नहीं करक्टा एटी करक्टा उ वो इतमी फुला पड़ी को ना फा पड़े वर ऐसा टाइम वीडियो वो रोम इतने पातीटी इतना पाती ना पड़िया ओर इतनी डन को स्मूत अब वो मूँ को नालुको कुछ वो सेव पड़ी वेको सेव पड़े नहीं वचर एलेक्टमोशन आप अंत आप वो ओपन पड़ी आप ओपन पड़ी उन्न मीडिया वो ओवर को अंदर सपोर्ट आगेना इतमी एबोट पे री एवालुवेट कोड परफॉर्मेंस कोटा इतमी आगेटर अद्कुना वे वह पाती नमुक प्रिंट्रस्ट आपल पेक्रउंड ना कटी बेक्रउंड डेवलपर बेक्रउंड वो अब इतना वीडियो को पाती फारस्ट बेक्रउंड अब फारस्ट वो अब इतमी वो नहीं चूस उ पिछड़ी अभी सेलेक्ट पड़ी के इतना नरिया वो ओके पाती डनलोड पड़ी वजुक नानूमारी एम टी कलर वो अब पाती सर्च पड़ोना पोटा वरुन पाती बेक्रउंड इमेजेस प्लेन कलर अब प्लेन पट्टीनामें बेक्रउंड कौनल मत वीडियो यूस पड़े इतमी यूस पड़ी के अब प्लेन कलर पट्टीनामारी वो कलर अदा कलर वो नहीं डोडी यूस पड़ी के इंब नमक वीडियो को देवान डनलोड पड़िया पड़ूंग अब पाती इत प्लस बटन को ना इंस्टाग्राम को वे एडिट पड़े ना 4:5 को क्रिएट प्राजेक्ट को प्लस बटन को
மீடியம் வீடியோ கொடுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் இமேஜை வந்து கிளிக் பண்ணோம், அந்த பின்னாடி இருக்குது அதை கிளிக் பண்ணி இந்த இதில் போயிட்டு ஃபில் ஸ்க்ரீன் கொடுத்தீங்கனாலும் சரி, இந்த இதில் கீழே வாட்டர் மார்க் வர மாதிரி இருந்துன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக இழுத்து வச்சுக்கோங்க. இழுத்து வச்சுட்டு இதை வந்து 30 செகண்ட் கட் பண்ணிப்போம். 30 செகண்ட் கட் பண்ணிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சோம்ல அந்த இது, அந்த எரேஸ் அப்படின்றதில் கட் பண்ணி வச்சதெல்லாம் இருக்கும் அந்த இது நம்ம இப்போ பண்ணது, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதோடய சைஸை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணுமோ இவ்வளோ தூரம் வச்சுக்கலாம். நான் இப்போ இந்த இடத்துல இவ்வளோ தூரத்தில் வச்சுக்கிறேன், இந்த இடத்துல வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதையும் வந்து பார்த்திங்கன்னா சைஸை வந்து பார்த்திங்கன்னா 30 செகண்டில் வந்து கட் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த நமக்கு வந்து ஏதாவது பார்ட்டிகிள்ஸ் எதாவது ஆட் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வச்சுருக்க பார்ட்டிகிள்ஸை போயிட்டு நீங்கள் வச்சுருக்க பார்ட்டிகிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது கொடுத்து ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்து இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, எல்லாமே க்ரீன் கலர் இருக்குது. இப்போ நம்ம அந்த பார்ட்டிகிள்ஸும் நம்ம க்ரீன் கலரில் பறக்கிற மாதிரி இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. அதனால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயும் போல் பிளண்டிங் போயிட்டு கொடுக்காமல் இந்த எஃபெக்டில் போயிட்டு ஆட் எஃபெக்ட் போயிட்டு இந்த மாஸ்டர் கீ அப்படின்னு சொல்லிருக்குல இந்த இது கொடுத்து லூமா கீ அப்படிங்கிறது கொடுங்க. கொடுத்துட்டு இந்த ஃபர்தர் அப்படிங்கிறத கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, உங்களுக்கு வந்து இதில் தெரியாத மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட்டு மறுபடியும் ஆட் எஃபெக்ட் கொடுத்து இந்த கலர் அண்ட் லைட்டிங்கில் போயிட்டு இந்த கலர் ஐஸ் அப்படின்னு இது கொடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் கொடுங்க, நான் க்ரீன் கலர் கொடுக்குறேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணும் பார்த்திங்கன்னா இன்னொரு கீ கொடுக்கணும், கொடுத்துட்டு இந்த கலர் அண்ட் லைட்டிங்லேயே எக்ஸ்ப்ளோர் அண்டு காமா அப்படின்னு இதில் போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளோரை கொஞ்சம் அதிகப்படுத்துகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஎன்ஜிக்கு அடுத்ததாக, அதாவது பிஎன்ஜி உள்ளே பறக்கிற மாதிரி வைப்போம். இதை வந்து இந்த இடத்துல வந்து அழுத்தி பிடிச்சி உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே பண்ணிங்கன்னா அந்த பச்சை கலர் இந்த எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம ஆட் பண்ண பிஎன்ஜிக்கு பின்னாடி, அதாவது இந்த சாய்ப்பலைக்கு பின்னாடி பறக்கும் நமக்கு. இது வந்து 30 செகண்டு கட் பண்ணிக்கலாம் போதும், நமக்கு இந்த பிஎன்ஜியில் வேறு எதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த பிஎன்ஜியில் பார்ட்டிகிள்ஸில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அந்த காமா வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அதோடய இது வந்து நமக்கு இதாகும். இப்போ ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நீட்டாக தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னா, இது ப்ளஸ் பட்டன் கிளிக் பண்ணி உங்களுக்கு நான் பட்டர்ஃப்ளையோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வச்சுருக்க இந்த 1, 2, 3, 4 பட்டர்ஃப்ளை லிங்க்கை நான் உங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம க்ரீன் கலர் பேக்ரவுண்டுக்கு க்ரீன் கலரில் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து போயிட்டு பிளண்டிங்கில் போயிட்டு ஒப்பாசிட்டில் போயிட்டு ஸ்க்ரீன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப லைட்டாக தெரியும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு இது கொஞ்சம் நல்லா, அதாவது கொஞ்சம் ப்ரைட்டாக தெரிஞ்சால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இது இப்படி பண்ணக்கூடாது. சேம் என்ன பண்ணும் பார்த்திங்கன்னா இது நார்மலாகவே இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண மாதிரி எஃபெக்டில் போயிட்டு ஆட் எஃபெக்ட் கொடுத்து இந்த மாஸ்டர் கீயில் போனீங்கன்னா இந்த லூமா கீ அப்படின்னு இருக்குல்ல இதில் போயிட்டு ஃபர்தராக கொஞ்சம் இது பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த பிளாக் கலர் வந்திருக்காது. ஆனால் உங்களுக்கு இது வந்து பளிச்சுன்னு தெரியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இதுக்கு அடியில், அதாவது பிஎன்ஜிக்கு இதில் அடியில் கொண்டு வந்துடணும். இதை வந்து தள்ளி இது பண்ணிக்கலாம், இந்த இடத்துல வச்சு தள்ளினீங்கன்னா முன்னாடி வரும். இதுக்கு லேயரை வந்து அடுத்து இது கொண்டு போயிடலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், இந்த பட்டர்ஃப்ளை வந்து நம்ம சைஸை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கணும், பெருசு பண்ணி கொஞ்சம் மேலே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ப்ளே பண்ணி பார்ப்போம், உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இப்போ இந்த பட்டர்ஃப்ளையோட கலர் உங்களுக்கு பிடிக்கல, வேறு சேஞ்ச் பண்ணும் அப்படின்னா ஆட் எஃபெக்ட் போயிட்டு கலர் அண்ட் லைட்டிங்கில் போயிட்டு இந்த ஹியூ ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லியிருக்குல்ல இது கொடுங்க. இதில் போயிட்டு இது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ அந்த கலரில் இருக்கும், நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. எனக்கு இப்போ வந்து க்ரீன் கலரே இருக்க கலரே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு க்ரீன் கலரே போதும். இப்போ இதையும் 30 செகண்டு கட் பண்ணிக்கலாம் இந்த பட்டர்ஃப்ளையும். இப்போ இந்த பட்டர்ஃப்ளையும் அந்த நம்ம ஆட் பண்ண பிஎன்ஜியும் ரெண்டுமே சேர்ந்து ஒன்றா மூவ் ஆகணும் அப்படின்னு மூவ் ஆகணும் தானே, அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளையையும் இந்த இமேஜையும் அந்த பிஎன்ஜி ஆட் பண்ணோம்ல அந்த சாய் பிளவி அந்த ஃபோட்டோவையும் இப்படி கிளிக் பண்ண இது ரெண்டையும் செலக்ட் பண்ணி இந்த ஃபஸ்ட்டில் குரூப் கொடுத்துக்கோங்க.
இப்போ இந்த குரூப்பை டச் பண்ணி நீங்கள் எங்கே ஊற்றுனாலும் உங்களுக்கு ரெண்டுமே சேர்ந்தாப்புல நகரம் இப்போ ப்ளே பண்ணுவோம். ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி இந்த மாதிரி தான் வரும். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்த மாதிரி இந்த சைடு அந்த சைடு போயிட்டு வர மாதிரி, அதாவது பட்டர்ஃப்ளை ரெக்கர் இருந்தால் அங்கிட்டு கிட்ட போயிட்டு வந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் நமக்கு. அதனால் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கீ, அதாவது எந்த இது டிஃபிகல்ட்லாம் இருக்காது, நம்ம ஒரு கீ ஆட் பண்ணுறோம். அந்த குரூப்பை செலக்ட் பண்ணி இந்த குரூப்பை முதல் 30 செகண்டில் இருக்க பார்த்துட்டு குரூப்பை கிளிக் பண்ணி இந்த மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் இந்த இதில் கொடுத்து முதல் ஸ்டார்டிங்கில் இந்த கீ இந்த இது இங்கேயே இருக்க மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு 2 செகண்ட் 3 செகண்டில் வச்சு ஒரு கீ ஆட் பண்ணி இது வந்து லெஃப்டில் போகிற மாதிரி அடுத்து ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் வச்சு மறுபடியும் இங்கே ஒரிஜினல் பொசிஷனுக்கு வர மாதிரி நடுவில் அடுத்தது ஒரு 3 செகண்டுக்கு மேலே போயிட்டு லெஃப்டில் போகிற மாதிரி. இது வந்து நீங்கள் எப்படி இருந்தால் கொடுத்துக்கலாம், இது வந்து உங்களோட விருப்பம் தான். இப்படி தான் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்லாம் கிடையாது, நீங்கள் வந்து இது எப்படி இருந்தால் கொடுத்துக்கலாம் இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல் வீடியோக்கும் இந்த மாதிரி ஃபுல் வீடியோக்கும் கொடுத்துட்டு இது வந்து ரொம்ப அங்கிட்டு போயிடுச்சு, இவ்வளோ தூரம் தான் போகும். லைட்டாக இப்போ வந்து நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம் ஸ்டார்டிங்கில் எப்படி வருது அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு வந்து இது ஸ்டக்காகி போகிற மாதிரி தெரியுது, ஏன்னா மொபைல் வந்து ஹேங் ஆகிறதுனால உங்களுக்கு அந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். அந்த நம்ம ஆட் பண்ண அந்த பட்டர்ஃப்ளையும் அந்த பிஎன்ஜிக்கும் கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் இல்லாமல் நமக்கு கரெக்டாக செட் ஆகிற மாதிரி வந்துருச்சு, அதனால் உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிளாக் ஸ்க்ரீனில் ஏதாவது வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதுலேயும் எப்பயும் போல் போயிட்டு பிளண்டிங்கில் போய்ட்டு ஸ்க்ரீன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ப்ளே பண்ணிங்கன்னா சவுண்ட் இல்லாமல் இப்போ ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இது வந்துடும், எஃபெக்ட் கிடச்சிரும். நான் உங்களுக்கு இந்த பட்டர்ஃப்ளை பறக்கிற எஃபெக்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். இந்த ஒரே வீடியோவில் ஃபஸ்ட்டு இந்த இது கற்று இது பண்ணி இந்த பட்டர்ஃப்ளை வச்சு இந்த பிஎன்ஜி பண்ணி இதை ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ரிரிக்ஸ் எப்படி நம்ம பண்ணுறது, இந்த பட்டர்ஃப்ளை கீழே பறக்குதில்ல அந்த மாதிரி எஃபெக்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு இப்போ வீடியோ போடுறேன். இப்போ நம்ம இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி எப்படி இருக்குது, அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து எக்ஸ்ப்ளோர் ஆக போகுது ஃபுல்லாக. இப்போ இது சேவ் டு கேலரி கொடுத்துட்டு நம்ம இப்போ எம்எக்ஸ் பிளேயரில் போய்ட்டு பார்ப்போம். க்ளோஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட் வந்து உள்ள போகிறேன். இப்போ எலக்ட் மோஷனில் நம்ம இது பண்ணது லாஸ்ட்டாக வந்துருக்கு பாருங்க, நியூன்னு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம ரெட் மோஷன் உள்ளே பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்டக் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. இப்போ கொஞ்சம் ரொம்ப நல்லாவே ஸ்மூத்தாக அது ப்ளே ஆகிற மாதிரி உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி எடிட் பண்ணி பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குது, நல்லா உங்களுக்கு வந்துச்சா இல்லையான்னு பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.